டிஷ் வாஷர் வாங்கினதுக்கு அப்புறம் மந்த்லி அதனால மட்டுமே எவ்வளவு செலவாகும் தெரியுமா? யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு வருஷத்துக்கு மேல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து யூஸ் பண்ணிருந்தோம். இப்போ எங்க அம்மாவுமே பழகிட்டாங்க. சோ மோஸ்ட்லி டெய்லி யூஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் பெரிய செலவு அப்படின்னா டிஷ் வாஷர் டிடர்ஜென்ட் தான். இது ஒரு யூஸுக்கு 20 ல இருந்து 25 கிராம் இந்த டிடர்ஜென்ட் வந்து தேவைப்படும். நீங்க டேப்லெட் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு வாஷுக்கு ஒரு டேப்லெட் வந்து ஆகும். நான் இந்த பாஷோட டிடர்ஜென்ட் தான் யூஸ் பண்றேன். இந்த 1 kg பேக் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு 1.5 மாசத்துக்கு வந்து வருது. இது 400 ரூபாய். சோ மந்த்லி இதனால ஆகிற எக்ஸ்பென்ஸ்னு பார்த்தோம்னா 270. அடுத்தது ரின் சைடு இந்த 400 ml இந்த பாஷோட ரின் சைடுமே பார்த்தோம் அப்படின்னா எனக்கு 1.5 மாசத்துக்கு வருது. இது 250 ரூபீஸ். சோ மந்த்லி ஆகிற எக்ஸ்பென்ஸ்னு பார்த்தோம்னா 170. நீங்க ஃபினிஷ் ஸ்டுடியோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்கன்னா இதோட காஸ்ட்லியா வந்து இருக்கும். நான் யூஸ் பண்றதை வச்சு நான் கால்குலேட் பண்றேன். நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கணும்னாலும் லிங்க் டேக் பண்ணிருக்கேன். அடுத்தது டிஷ் வாஷர் சால்ட். இது பார்த்தோம் அப்படின்னா எனக்கு 3 மாசத்துக்கு மேலேயே வந்து வருது. இது 1 kg பார்த்தோம் அப்படின்னா 135 ரூபீஸ். சோ மந்த்லி ஆகிற எக்ஸ்பென்ஸ்னு பார்த்தா அப்ராக்சிமேட்லி 50 ரூபாய். அடுத்து எலக்ட்ரிசிட்டி டிஷ் வாஷர்னால எக்ஸாக்ட்டா எவ்வளவு ஆகுது அப்படிங்கறத இந்த ஸ்மார்ட் பிளக் யூஸ் பண்ணி நான் வந்து கால்குலேட் பண்ணேன். 1.5 மணி நேர சைக்கிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா 0.9 யூனிட்ஸ் ஆகுது. வேற சில மோட்ஸ் யூஸ் பண்றப்ப 0.5 யூனிட்ஸ்ல இருந்து 0.7 யூனிட்ஸ் ஆகுது. சோ அதிகபட்சமா ஃபேவர் டிஷ் வாஷர்ல எனக்கு 0.9 யூனிட்ஸ் வந்து செலவாச்சு. ரவுண்டா ஒரு யூஸுக்கு ஒரு யூனிட்னு வச்சு டெய்லி யூஸ் பண்றோம் அப்படினாலே மந்த்லி அதிகபட்சமா 9 ரூபாய் பெர் யூனிட்டுக்கு வச்சு கால்குலேட் பண்ணோம் அப்படினாலே 270 ரூபீஸ் ஆகும் கரண்ட்டுக்கு மட்டும். அடுத்து தண்ணி ஒரு யூஸுக்கு 15 லிட்டர் கிட்ட செலவாகும். அது எனக்கு பிரச்சனை இல்ல. அதே மாதிரி இப்போ வரையும் எனக்கு இயர்லி மெயின்டெனன்ஸ் எந்த செலவும் வந்து ஆகல. ஓவரால் டெய்லி யூஸ் பண்றப்ப இந்த டிஷ் வாஷர்னால மட்டும் எனக்கு மந்த்லி 760 ரூபீஸ் செலவாகுது.